ஏய் ப்ளே ஆனஸ்டா. You also did நோ this. சீட்டிங். I will do நோ it. சீட்டிங். ரகு, அந்த காரை இப்போவாவது மாத்துறீங்களா? எப்ப பாரு ஏதாவது ஒரு ப்ராப்ளம் வந்துகிட்டே இருக்கு. ச்சே. அப்பா உங்க கார் செஸ்ல சிப்பாய் ஸ்பீட்ல நகருது. ராணி அம்மாக்கு இப்போ புது கார் வாங்க வேண்டியதுதான். மார்க்கதரிசில இருந்து ஃபண்ட்ஸ் ஈஸியா அரேஞ்ச் ஆயிடுமே. அப்படின்னா நீயே வாங்கலாமே. நீயும் மார்க்கதரிசில தானே இன்வெஸ்ட் பண்ணியிருக்க. எனக்கு யாரோட பணமும் தேவையில்லை. ராணி அம்மா தன்னோட புது காரை தானே வாங்கிப்பா. ஏன்னா நான் கூட மார்க்கதரிசில தான் இன்வெஸ்ட் பண்றேன். எங்க ஃபேமிலில எல்லாரும் மார்க்கதர்சி சிட் ஃபண்ட்ல தான் இன்வெஸ்ட் பண்றோம். சொல்ல போனா இது எங்க எஃப்ஐபி. அப்படின்னா எங்க ஃபேமிலி இன்வெஸ்ட்மெண்ட் பிளான். செஸ்னாலும் வீடுனாலும் ராணி அம்மாக்கு தான் அதிக பவர். முதல்ல ஆடுறா ப்ளே.